ஒவ்வொரு சிவத்தலத்திலும் கருவறைக்கு நேர் எதிரே நந்தி வீற்றிருப்பது ஒரு முக்கியமான தத்துவத்தை குறிக்கிறது. அதாவது, ஒரு பக்தன் தன் வாழ்நாள் முழுவதும் இறைவனின் சிந்தனையிலேயே திளைத்திருக்க வேண்டும் என்பதை அது உணர்த்துகிறது. நந்தி எப்போதும் சிவலிங்கத்தை நோக்கி அமர்ந்திருப்பது மனிதர்கள் தங்கள் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த முன்மாதிரியாகும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் நந்தியின் அமர்ந்திருக்கும் நிலை பொறுமையையும் பணிவையும் அடையாளப்படுத்துகிறது. கட்டிடக்கலை ரீதியாக பார்த்தால் அது திராவிடக்கலை நுணுக்கங்கள் நிறைந்த நந்தி மண்டபங்கள் வானியல் மற்றும் கணித கோட்பாடுகளின்படி அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் சில நாட்களில் சூரிய ஒளி நந்தியின் வழியாக கடந்து நேரடியாக சிவலிங்கத்தின் மீது விழுவது ஒரு பெரும் அறிவியல் அதிசயமாகும். கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் நந்தியை வணங்கி பிறகு தங்கள் அகந்தையை துறந்து பணிவோடு இறைவனை அணுக வேண்டும் என்ற பண்பை கற்றுக்கொள்ளலாம்.